4 ரெஸ்பான்சிபிலிட்டில பிசிக்கல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது என் உடலை நான் பாத்துக்கணும். அடுத்தவங்க உடல் அப்புறம். எனக்கு நான் பிராணாயாமத்தை இன்னைக்கு முடியலையா, நாளைக்கு பண்ணிக்கலாமா? முடிஞ்ச அளவுக்கு இந்த நாளைக்கு பண்ணிக்கலாங்கிறத தள்ளி போடுறதுக்கு சோம்பேறி யோகான்னு ஒண்ணு இருக்குது. சோம்பேறி பிராணாயாமான்னு ஒண்ணு இருக்கு. சோம்பேறி தவம்னு ஒண்ணு இருக்கு. புதுசா எடுத்துக்கணும் அத. சோம்பேறித்தனமாவே பிராணாயாமத்தை பண்ணி முடிச்சிடணும். எனக்கு என்னமோ மாறி இருக்குப்பா, யோகா ஆசனாவே பண்ண முடியல, அப்படியே பண்ணிடணும். வேற வழி கிடையாது. ஆனா டச்சை விடக்கூடாது. அப்ப என்ன ஆகும்? ஆரம்பம் தான் சோம்பேறித்தனமா இருக்கும். அதுக்கப்புறம் பாடி அதோட கண்டிஷன் எடுத்துக்கிட்டு அப்படி வந்துடும் அழகா நிலைப்பாடுக்கு. அதனால நம்ம டெய்லி காலையில 1 மணி நேரமோ 1.25 மணி நேரமோ இந்த உடலை காப்பதற்கு தயவு செய்து மிஸ் பண்ணாதீங்க.